यतोयामि ततो नरसिंह बहिर्नरसिंहाकृतये नरसिंह नरसिंहमदिं चरणं प्रपद्ये तव करकमलवरेणकाम् अर्बुदशृङ्गां दलिता हिरण्यकशिपूत् धनुर्भृङ्गां केशवदत्ता नरहरिरूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे जय केशवदत्त नरहरिरूपा जय जगदीश हरे जय नरसिंहदेव जय नरसिंहदेव जय नरसिंहदेव जय नरसिंहदेव जय प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज जय जय प्रभुपाद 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 जय जय प्रभुपाद नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरे कृष्णा हरे कृष्णा माताजी। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय नाराय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकय चक्षुर्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वपदान्तिकं। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கங்கள். நிறைய பேர் வரலையே, பாதி ஸ்ட்ரென்த் தான் வந்திருக்கு இன்னைக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. நேத்தே நான் அனௌன்ஸ் பண்ண இல்லையா நாளைக்கு கிளாஸ் உண்டு அப்படின்ட்டு? ஏன் இன்னைக்கு வரல? எஸ், ஓகே சொல்லிட்டீங்க மாதாஜி. ஏன்னா நம்ம கொஞ்சம் ஃபாஸ்டா முடிக்கணும் இல்லையா? ஸோ இப்படியே ட்ராக் பண்ணிட்டே இருக்க கூடாதுன்ற அவ்வளவுதான். இதுல வந்து டிஸ்கஷனு ஸ்லோகம் இதெல்லாம் எடுக்கும் பொழுது டைம் நிறைய எடுத்துக்கிறது. அதனால ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சேன் நானு. இந்த சதுர்ஸ்லோகி இப்ப எடுக்கணும் இல்லைங்களா? 8 to 11 இல்லையா? ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக் இன்னைக்கு. இவங்க நாளைக்கு ஏகாதசி இல்லைங்களா? கண்டிப்பா நாளைக்கு நிர்ஜல ஏகாதசியா? முடிஞ்சவங்க இருக்கலாம், எனக்கு முடியாதுன்னு நினைக்கிறேன். எப்ப நம்ம குடிக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அப்பதான் தண்ணி நிறைய குடிப்போம் இல்லையா? மனுஷனுடைய நிறைய எடுக்கும். ஆனா இங்க இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அவ்வளவு தாகம் இல்ல. சரியான மழை மாதாஜி. ஆமா, சரியான மழை இங்க. நானும் இங்கதான் வந்திருக்கேன் மாதாஜி. ஓ, வாங்கல, எல்லாரும் இங்க இருக்கீங்கல்ல. யூ கேன் கம் ஹோம். இந்த சண்டே வர மாதிரி இருந்தா வாங்க. ஓகே, பையன் டூர் ப்ரோக்ராம் போட்டிருக்கு, நாளைக்கு ஊருக்கு போகணுமா அந்த மழையில. ஓ, அங்க இன்னும் குளிரா வேற இருக்கும். பார்த்து போயிட்டு. சரி சரி. இவர் ஜானகிராமன் பிரபு கூட இங்கதான் இருக்காரு. அவர் இன்னைக்கு வரேன்னு சொன்னாரு.
ஆனா அட்ரஸ் கூட ஷேர் பண்ணேன். ஒன்றும் எங்க மிஸ் ஆயிட்டாருன்னு உனக்கும் புரியல. ஒருவேளை மழையில எங்கேயாவது மாட்டின்டாரோ தெரியாது. ஓகே, நீங்க அப்புறம் வந்து பிரேமா மாதாஜி இருக்கீங்க, 2 பேர் இருக்கீங்க. So let us all வேணா முடிஞ்ச நம்ம we can connect on Sunday எங்க டெம்பிள்ல. ஓகே, ஓகே we are all ஒரு புஷ்ப மாதாஜி கூட 2-3 நாள்ல வரதா சொன்னாங்க மாதாஜி. yes, we'll all connect in one temple வேணா. அது மாதிரி செய்யலாம் மாதாஜி. ஏதாவது கோயில்ல மீட் பண்ணலாம். நீங்க ஆனா இந்த சண்டே இருப்பீங்களா? ஐ திங்க் பிரேமா மாதாஜி எங்கேயும் போக மாட்டாங்க. நீங்க தான் நான் இங்கதான் இருப்பேன் மாதாஜி. போயிட்டு வந்துருவோம் மாதாஜி. விட வந்துருவீங்களா? மாட்டாங்க. சனிக்கிழமை ரிட்டர்ன் வந்துருவோம். அப்படி போனாலும் சென்னை தான் போயிட்டு வந்துருவேன் மாதாஜி. ஓகே, 2 இந்த நாள்ல சண்டே போயிட்டு. பார்க்கலாம். இந்த சண்டே வந்து ஐயோ எங்க வீட்ல சத்யநாராயண பூஜை இருக்கு. So, மத்தியானத்துக்கு மேல பார்க்கலாமா? இஃப் யூ டோன்ட் மைண்ட், சோ தட் மத்தியானம் மேல பார்த்துட்டு அப்படியே டெம்பிள் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். சோ தட் வில் பி ஃபைன் இல்லையா? ஆமா இல்லைன்னா மாதாஜி. எங்க வீட்டுக்கே வாங்க எல்லாரும். we have a பூஜா, சத்யநாராயண பூஜை, வீட்டுல வந்துக்கலாம். அது வர மாதிரி விசேஷம் இருந்தா கூட வாங்க. ஆனா காலையில இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகல. ஏன்னா புரோஹித் அவர் அவைலபிலிட்டி எத்தனை மணிக்கு சொல்லல. ஆனா ஈவினிங் கண்டிப்பா இருக்காது. ஸோ காலையிலே முடிக்கணும்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் வேணா கன்ஃபார்ம் பண்றேன். அதர்வைஸ் வில் ஆல் மீட் இன் எ டெம்பிள். ஸோ யாரெல்லாம் வரீங்களோ வில் ஆல் மீட். ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். சதுர் ஸ்லோகி இல்லையா? ஆல்ரெடி நம்ம இதே மாதிரி சதுர் ஸ்லோகி பாகவதத்திலையும் பார்த்தோம் இல்லையா? ஸோ அங்கே வந்து பிரம்மருடைய படைப்பு, அவருடைய தபஸ், இதை பத்தி எல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ இங்க என்ன சொல்கின்றது, அதாவது பகவான் இங்க என்ன சொல்கின்றார் இந்த சதுர் ஸ்லோகில, ரொம்ப முக்கியமானது எசன்ஸ் ஆஃப் பகவத்கீதா. பகவத்கீதையினுடைய சாராம்சமே பக்தி தான் இல்லையா? அதை பற்றி தான், பக்தி என்ன, எவ்வாறு அதை செலுத்துவது என்பதை பற்றி எல்லாம் நம்ம தெரிந்து கொள்வதுதான் சதுர் ஸ்லோகியே. ஸோ இந்த 4 ஸ்லோகங்கள் வந்து இந்த பகவத்கீதையினுடைய என்டையர் பகவத்கீதையுடைய சாராம்சமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. 10.8 கிருஷ்ணா, அதாவது பகவானுடைய வைபவங்கள், அதை உண்மையாக உணர்பவர்கள், த ரிசல்ட் ஆஃப் ட்ரூலி நோயிங் இஸ் ஆப்புலன்சஸ் ஒன் பிகம்ஸ் எ பியூர் டிவோட்டி இல்லையா? ஸோ பகவானுடைய வைபவங்களை யார் உணர ஆரம்பிக்கின்றார்களோ அவர்கள் வந்து ஒரு தூய பக்தர் ஆவதற்கான மார்க்கத்தை அடைகிறார்கள். அது ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். மேலும் 9th ஸ்லோகம், how a pure devotee worship him, எவ்வாறு திருத்தொண்டு புரிகின்றார், how to serve God இல்லையா? பக்தரால வந்து பகவானுக்கு எடுத்துரைக்கிறது தான் 9வது ஸ்லோகம். 10 மற்றும் 11 வந்து பகவான் எவ்வாறு அப்படி திருத்தொண்டு புரியக்கூடிய பக்தர்களுக்கு அவர் என்ன திருப்பி என்ன செய்யறார் இல்லையா? ரெசிப்ரோகேட் இல்லையா? சோ நாம் என்ன அவருக்கு செய்கின்றோமோ, நம்முடைய அதாவது அன்பு கொண்டு அவருக்கு நாம் ஆற்றக்கூடிய, அதாவது இந்த பக்தி சேவை, பகவான் அதை வந்து ஸ்வீகரிக்கின்றார். சோ அவ்வாறு அவர் ஸ்வீகரிக்கும் பொழுது அவரும் நமக்கு வந்து அன்பு கொண்டு நமக்கு என்ன தேவையோ அதை வந்து வழங்குகின்றார் இல்லையா? நம்முடைய நலனுக்காக, நம்முடைய அதாவது பிற்காலத்துல நாம் என்ன நிலையை அடையணுமோ அதற்கான மார்க்கத்தையும் அவர் வந்து வழி நடத்துகிறார் இல்லையா? ஹிஸ் ரெசிப்ரோகேஷன் வித் தேர் லவ்விங் வர்ஷிப். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் இதை வேணா ஒரு 10 நிமிஷம் நம்ம ஜென்ரலாவே, நோ நீட் டு கோ ஃபார் அ குரூப் டிஸ்கஷன் தேவையில்லை. இங்கே உங்களுக்கு என்ன கருத்துக்கள் தோன்றதோ ஒருத்தர் 2 பாயிண்ட்ஸ் சொன்னா கூட போறோம். ஸோ கிருஷ்ணா இஸ் த சோர்ஸ் ஆஃப் ஆல் இல்லையா? அனைத்துக்குமே மூல காரணம் அவர் தான். ஸோ இதை யார் ஒருத்தர் வந்து உணர்கின்றார்களோ அவர்கள் வந்து பக்தராகி எப்பொழுதுமே பகவானை தன்னுடைய ஹிருதயத்தில் வந்து நிறுத்தி இல்லையா? மனதிலும் ஹிருதயத்திலுமே நிறுத்தி வழிபடுகிறார் ஆக்சுவலி இல்லையா? அதனால் பேரானந்தமும் கொள்கிறார். லார்ட் கிவ்ஸ் them the knowledge to come to him இல்லையா? பகவானிடத்தும் சேர்வதற்கான அந்த மார்க்கத்தையும் பகவானே வந்து வழங்குகின்றார் என்று நம்ம அதை படிக்கிறோம். இத பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் இந்த 10வது அத்தியாயத்திலே நம்ம பார்க்கறது. ஸோ எவ்வாறு நாம திருத்தொண்டு புரிந்தால் எவ்வாறு அவரை உணர்வதற்கான மார்க்கத்தை பெறுகின்றோம், மேலும் அந்த மார்க்கத்தினால் நாம் எவ்வாறு நன்னிலை அடைகின்றோம் என்பதையெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். 8வது ஸ்லோகம், கிருஷ்ணா இஸ் த சோர்ஸ் ஆஃப் எவ்ரிதிங் இல்லையா? அனைத்திற்கும் அதாவது மூலமாக இருப்பவர்
யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன் கிருஷ்ண பரமாத்மா. So Krishna is the original source of all. அனைத்து உலகம் 7th and 8th சாப்டர் அதான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பௌதீக உலகம், ஆன்மீக உலகம் எல்லாம் அவருடைய ஆற்றலால் படைக்கப்படுகின்றது என்பதையும் நாம பார்த்தோம். Result of knowing this, one surrenders and engages in devotional service and worships Krishna with all one's heart. அதாவது ஒருவர் இதை யார் ஒருத்தர் உணர்கின்றாரோ இல்லையா? சோ அவ்வாறு அவர் உணர்ந்தாலே அதாவது சரணாகதியினுடைய நிலைக்கு அவர் சென்றிருப்பார் என்று பொருள். அவ்வாறு சரணாகதி அடையக்கூடிய பக்குவத்தை பெற்ற ஒரு பக்தர் பகவானின் தூய பக்தி தொண்டில் எப்பொழுதுமே தன்னை ஆழ்த்திக் கொள்கின்றார். மேலும் பகவானை சேவிக்கின்றார் வித் ஆல் ஒன்ஸ் ஹார்ட், ஹிருதயபூர்வமாக. அது ரொம்ப முக்கியம். சோ நம்ம வெறுமனே கை நமஸ்காரத்துல எந்த ஒரு ஈடுபாடு இருக்காது இல்லையா? அதுல ஓரளவுக்கு அந்த விக்கிரகத்தை பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய ஈடுபாடு இருக்கலாம் இல்லையா? ஆனா மனசிலிருந்து வரக்கூடிய அந்த பக்திக்கு மேன்மை. இப்ப நம்ம இந்த பாடல் கூட நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ ஒரு 12 o'clock செஷன்ல ஒரு பாடல் பார்த்தோம் இல்லையா? அந்த பாடலுடைய மகிமையை நம்ம எவ்வளவு சொல்லலாம்னாலும் எவ்வளவோ பேசலாம். அந்த பாடலுடைய ஆழமான கருத்து இல்லையா? அதாவது கோபிநாத் இல்லையா? மம நிவேதன சுனோ இல்லையா? மம என்றால் என்னுடைய, நிவேதனா மீன்ஸ் வேண்டுகோள் அல்லது பிரார்த்தனை இல்லையா? சுனோ, மம நிவேதன சுனோ. ரொம்ப அற்புதமான பாடல் அது. அந்த பாடலை நாம கேட்கும் பொழுது அதாவது பக்தி அற்றவர்களுடைய நிலை கூட மேன்மையான ஒரு நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுகிறார்கள். சோ கோபிநாத் பகவானை அழைக்கிறார்கள் இல்லையா? மம நிவேதன சுனோ இல்லையா? விஷயி தூர்ச்சனா சதா காமரதா இல்லையா? காமா என்றால் ஆசை இல்லையா? எப்பொழுதுமே ஐ எம் எ விக்கட் மெட்டீரியலிஸ்ட், அதாவது இருக்கிறதுலயே மோசமான ஒரு பௌதிகவாதி நான் அப்படின்னு சொல்லிட்டு யார் இந்த இடத்துல பக்தி வினோத தாகூர் தன்னையே சொல்கிறார். இந்த பாடல் அவருடைய அர்ப்பணம். ஆக்சுவலி அவர் தன்னுடைய நிலையை இந்த நிலையாக எண்ணிக்கொண்டு, அவரே இந்த நிலை என்று எண்ணிக்கொண்டு தன்னுடைய நிலையை இவ்வாறு அவர் பகவானிடத்தில் எடுத்துரைத்தால் நாமெல்லாம் எந்த நிலையில் என்பதை நம்மளால கற்பனையாலையும் எண்ணி பார்க்க முடியாது இல்லையா? ஆல்வேஸ் அடிக்டட் டு வேர்ல்ட்லி டிசையர்ஸ் இல்லையா? எப்ப வேணாலும் டக்குன்னு நம்ம ரஜோகுணத்துக்கோ தாம்சிக் குணத்திற்கோ ஈர்க்கப்பட்டு இந்த உலகாயுத விஷயங்கள்ல நாம கலந்து விடுகின்றோம் இல்லையா? அண்ட் நோ குட் குவாலிட்டிஸ் டு ஐ பொசஸ். அதாவது நம்ம அவர்கிட்ட இருக்கதே குட் குவாலிட்டிஸ் தான். ஆனாலும் he is always அவருடைய எவ்வாறு நினைக்கிறார் தன்னை ரொம்ப மேன்மையான ஒரு பக்தனாக அவர் என்றைக்கும் நினைக்கவில்லை. சோ இழிவான இந்த உலகத்தில் தவறி விழுந்த ஒரு ஆத்மாவாகவே அவர் தன்னை கருதுகிறார் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு சுபாவம் நமக்குள்ளேயே எழும். சோ நம்முடைய நிலையை அவரே அவ்வளவு பெரிய ஆச்சாரியாவே அவ்வளவு நினைக்கும் பொழுது நம்முடைய நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கம்பேரிசன் நம்ம கண்டிப்பா பார்ப்போம் இல்லையா? அதனால ஒருத்தருடைய தூய பக்தி சேவை என்பது அவர் எந்த அளவுக்கு பகவானிடத்தில் தன்னை சமர்ப்பித்திருக்கின்றார் என்பதை பொறுத்துதான் அமையும். அதனால நம்ம கிரேட்டா பக்தி சொல்றோம்ன்றது நம்மள நாமளே சொல்லிக்க கூடாது என்றைக்குமே. சோ ஒரு குருனுடைய அதாவது அவருடைய அதாவது எவாலுவேஷன்ல இருக்கிறோம் நம்ம. அவர்தான் நம்மள கண்டிப்பா நாம் எந்த நிலை அடைந்திருக்கின்றோம் என்பதை உண்மையிலே எடுத்துரைக்கக்கூடிய அந்த தகுதி அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் உண்டு. மேலும் உள்ளுக்குள்ள இருந்தே நமக்கு வழி நடத்துறதுக்கும் பகவானுக்கு உண்டு. சோ குரு மற்றும் கடவுள் இவங்க 2 பேரை தவிர நமக்கு அதாவது எவாலுவேஷன் பண்ணக்கூடிய நம்ம யாருன்னு சொல்லக்கூடிய அந்த தகுதி நமக்கே கிடையாது. சோ அதான் ஒரு குருவா இருந்தா கூட அவரை பற்றி அவர் மேன்மையாக கருதி கொள்ள மாட்டார். தட் இஸ் த ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஆஃப் ஏ குரு இல்லையா? சோ இந்த இடத்துல பக்தி வினோத தாகூர் ஆல்சோ இஸ் ஒரு சிக்ஷா குரு தான் இல்லையா? நம்மளது சிக்ஷா குரு பரம்பரை. ஸோ ஒன் ஹூ சரண்டர்ஸ், அதாவது யாருடைய பக்தி சரஸ்வதி பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூருடைய அதாவது தந்தை இல்லையா? பக்தி வினோத தாகூர். ஸோ அவருடைய அதாவது அவருடைய பக்தி நம்ம இந்த இந்த பாடலை நாம அமிகி தோஷினாலே அதாவது
நிறைய பாவத்தை புரிந்தவர்கள் தான் தோஷங்களாக இந்த பிரபஞ்சத்தில் அதாவது நம்முடைய கடினமான சூழ்நிலை வந்து தோஷம் என்று சொல்வார்கள். ஸோ அதாவது சின்ஃபுல் ஆஃப் ஆல் எல்லாரை விட வந்து நான் தோஷத்திலையும் தோஷமானவன். அசுரர்கள் கூட உனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னுடைய கருணையை வந்து பெறக்கூடிய தகுதியை பெறுகிறார்கள் இல்லையா? அசுர சகல பாயிலோ சரண வினோத தகில போஷி இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்மளுடைய நிலை என்ன என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன தவறுகள் இழைத்திருக்கின்றோம், என்ன நற்காரியங்கள் செய்திருக்கின்றோம், எதையுமே நம்மளால வந்து டிஃபைன் பண்ணிக்க முடியாது. ஸோ நம்மள நாம என்னைக்குமே கிரேட்டா நினைக்கக்கூடிய அந்த இது வரவே கூடாது நமக்கு. அது அகம்பாவத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய ஒரு செயல் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நம்ம எல்லார்கிட்டையும் போய் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. பகவான்கிட்ட மட்டும் நம்முடைய நிலை எடுத்துரைத்தால் போதும். அது இந்த மாதிரி வந்து நான் எல்லார்கிட்டயுமே நான் இப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி தாழ்த்தி சொல்லிக்கணும்னாக்கா 100% அது வந்து இட் வில் நாட் கிவ் எ குட் இம்ப்ரெஷன். அப்படின்னா நம்ம ஏதோ வேணும்னே சொல்ற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம மௌனமாக இருக்கக்கூடிய அத்தகைய ஒரு மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளணும். நம்முடைய நிலை என்ன என்பது பகவான் தான் எவாலுவேஷன் பண்ணுவார் இல்லையா? ஆனா பகவான் கிட்ட நம்ம அவருடைய கருணைக்காக யாசிக்கும் பொழுது நம்ம வந்து எஸ் இந்த நிலையில தான் இருக்கோன்றதையும் நாம உணர வேண்டும் இல்லையா? இஸ் த ஹையஸ்ட் ஆஃப் ஆல் திங்ஸ். எல்லாவற்றிலுமே மேன்மையாக இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன். நம்ம வந்து அதாவது நம்ம ஒரு அணுவாத்மா, அதுலயும் நம்ம ஆற்றக்கூடிய கர்மங்கள்ல எவ்வளவு பக்குவம் இருக்குன்றது நமக்கு தெரியாது இல்லையா? So how can one understand this truth about Krishna as the origin source of all? எவ்வாறு அவர்தான் அனைத்திற்கும் மூல காரணம் என்று நாம் உணர முடியும்? ஸோ அதாவது ஒன்லி பை ஹியரிங். ஸோ இருக்கிறதுலே கிரேட்டஸ்ட் சேவை எதுன்னு சொல்லுங்க யாராவது, அன்மியூட் பண்ணி. சேவை, பக்தி சேவை நம்ம செய்யறோம். ஸோ அதுலயே வந்து கிரேட் பக்தர்களுக்கு பக்தர் சேவை. எல்லா சேவைகளுமே பக்தி தான். ஓகே மாதாஜி, பக்தர்களோ அதாவது பகவானுடைய பக்தர்களுக்கு நம்ம சேவை செய்யறது சிறந்தது. தட் இஸ் ஆல்சோ கிரேட். அதுவும் மேன்மையானதுதான். ஆனா எல்லாவற்றை விட மேன்மையானது எதுன்னா சிரவணம் தான். அதுவும் யாருகிட்ட இருந்து கேட்கணும்? ஒரு ஆத்தன்டிக் குரு பரம்பரையில இருந்து வரவங்க கிட்ட இருந்து கேட்கணும். போனஃபைட் குரு. தட் இஸ் த பிக் சேவா. அதாவது நம்ம அந்த கேட்கக்கூடிய தன்மையை நாம என்னைக்கும் வளர்த்து கொள்ள வேண்டும். எப்ப அந்த கேட்கக்கூடிய தன்மை வளர்கின்றதோ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து அந்த பக்தியின் தரப்பில் செல்வதற்கான மார்க்கமும் சுலபமாக அடைய பெறும். ஏன்னா ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து நம்ம கேட்கிறோம் இல்லையா? ஒன்லி பை ஹியரிங் ஃப்ரம் சாஸ்திரா த்ரூ த போனஃபைட் அத்தாரிட்டிஸ். திஸ் இஸ் த ஹையஸ்ட் சர்வீஸ். அதனால்தான் அதாவது நம்ம இது என்னது ஸ்ரவணம் என்பது த ஃபர்ஸ்ட் அண்ட் த டாப் மோஸ்ட். நவவித பக்தியிலே டாப் மோஸ்ட்ன்றத நம்ம படிச்சுட்டே வரோம். learned scholar who has studied the Vedas perfectly and has information from authorities like Lord Chaitanya and who knows how to apply these teachings can understand this truth. அதாவது ஒரு போனஃபைட், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் இருந்து நாம் இதை கேட்க வேண்டும். ஸோ அதுதான் முக்கியமானது. ஏன்னா அவர்கள் உள்ளதை உள்ளபடி நமக்கு எடுத்துரைப்பார்கள். அதனாலதான் நம்ம அவங்க கிட்ட இருந்து கேட்கணும். கற்பனையால வந்து ஸ்பெகுலேட்டிவா சொல்லக்கூடியங்கிட்ட நம்ம கண்டிப்பாக கேட்க கூடாது இல்லையா? Thus one is never deviated by nonsensical commentaries or by fault இல்லையா? அதனால வந்து இப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து தூரமாக விலகிறதுக்கு எந்த ஒரு காரணமா இருக்கும்னாக்கா, நாம ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து நம்ம கேட்க ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய ஆத்தென்டிசிட்டியை பத்தி நம்ம கண்டிப்பா செக் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த ஆத்தென்டிசிட்டி அங்கீகாரம் என்பது இருக்கணும். அப்பதான் அதை நம்ம வந்து எஸ் ஏத்துக்க முடியும். ஸோ அது இல்லாம யார் சொன்னாலுமே கேட்டுக்கணும்னு போறது வந்து தட் இஸ் ராங் இல்லையா? அது ஒரு கலவையான ஒரு குழப்பமான ஒரு நிலையை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தெளிவான ஒரு சிந்தனை, தெளிவான ஒரு அர்த்தம் பண்ணிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி எதுவுமே நமக்கு கிடைக்காது. கிருஷ்ணா அதனுடைய கண்டினியூவேஷனே பிரபுபாதர் அவருடைய பர்பட்ல கொடுக்கிறார். கிருஷ்ணா பீங் த சோர்ஸ் ஆஃப் ஆல் டெமிகாட்ஸ் இன்க்ளூட் லார்ட் பிரம்மா அண்ட் சிவா. இப்ப நாம 3rd cantoல 12th chapter அதுதான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ anyone who are not attending Tamil Bhagavatam, I think you go and revisit for this, including Lord Brahma and Shiva அதாவது 11th canto and 12th canto, 11th chapter and 12th chapter. 12th chapterல வந்து இப்ப வந்து பிரம்மா is doing the
செகண்டரி கிரியேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கார். அதாவது 4 குமாராஸ் இல்லையா. அதுக்கப்புறம் இப்ப ருத்ரருடைய அவதாரம் அது எல்லாமே வந்து படிச்சுட்டு இருக்கோம் நம்ம இல்லையா. ஸோ அதனால ஹி இஸ் அ சோர்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாம் வல்ல இறைவன், அவரிலிருந்து தான் பிரம்மரும் தோன்றினார், சிவபெருமானும் தோன்றினார் என்பதை எல்லாம் நாம புரிந்து கொள்ள வேண்டும். கோபால தபனி உபனிஷத்ல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கிருஷ்ணா இன் த பிகினிங் கேவ் நாலேஜ் டு பிரம்மா. ஈவன் பாகவதம்ல கூட நம்ம அதை தான் படிக்கிறோம் இல்லையா. சதுர்ஸ்லோகியிலும் அதுதான் படிக்கிறோம். ஸோ அதாவது பாகவதத்துல வந்து சதுர்ஸ்லோகி 2.9 இல்லையா, 31 to அதாவது 31 or 36 ஐ திங்க், அந்த 4 ஸ்லோகங்கள் இல்லையா. அதுலயும் நம்ம அதை தான் படிக்கிறோம். ஸோ ஹி கிவ்ஸ் த நாலேஜ் டு பிரம்மா அவருடைய ஹிருதயங்களிலிருந்து. ஆனா இந்த இடத்துல அவருடைய விரிவங்கமாக இருக்க கூட யாரிடத்துல இருந்து கேட்டுக்கொள்கிறார், அதாவது கர்ப்போத கசாய் விஷ்ணுவிடத்திலிருந்து அந்த அவருடைய ஹிருதயத்துல அவருக்கு வந்து அந்த வேத ஞானம் என்பது வந்து வழங்கப்படுகின்றது பிரம்மருக்கு. நாராயண உபனிஷத்லயும் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதாக இந்த ரெஃபரன்ஸ்ல வந்து சொல்லப்படுது. சுப்ரீம் பர்சன் நாராயணா டிசைட் டு கிரியேட் லிவிங் என்டிட்டிஸ், தஸ் பிரம்மாஜி. அதுக்கப்புறம் வந்து 25 பேட்ரியார்ச், அதாவது நம்ம 7 பெருமுனிவர்கள் மற்றும் 4 பிற முனிவர்கள் இல்லையா. ஸோ மற்றும் 14 மனுக்கள் நாம் இதெல்லாம் நாம் ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அவங்களாலதான் இந்த இவங்க எல்லாருமே பகவானுடைய மனதிலிருந்து தோன்றியவர்கள் என்று நம்ம படிச்சுட்டே வரோம். பகவானுடைய யாராவது நீங்க பேசணும்னா அன்மியூட் பண்ணுங்க, சாரி கை உயர்த்துங்கன்னு அவங்களுக்கு நான் ஆப்ஷன் கொடுக்குறேன். லாக்டு. ஓகே. ஸோ 11 ருத்திரர்கள். இப்போ நம்ம இன்னைக்கு படிச்சது 11 ருத்ரர்கள், ருத்ராணிகள் இல்லையா. அதையும் நம்ம பார்த்தோம். இந்திரா, 8 வசுக்கள் கூட வருவாங்க இனிமேதான். 12 ஆதித்யர்கள். நாராயணா இஸ் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் கிருஷ்ணா என்பதும் நம்ம கோலோக சார்ட்ல பார்த்தோம். இது எல்லாமே நாராயண உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கிறதாக இந்த இடத்துல பார்க்கின்றோம். ஸோ அப்புறம் என்ன, நாராயண உபநிஷத்துலயே நாராயணா இஸ் த எக்ஸ்பான்ஷன் ஆஃப் கிருஷ்ணா அப்படிங்கிறதையும் வந்து அந்த இடத்துலயுமே வந்து நம்ம வந்து பார்க்கின்றோம். மகா உபனிஷத், இந்த பிகினிங் ஆஃப் கிரியேஷன் தேர் வாஸ் ஒன்லி சுப்ரீம். அதாவது படைக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சங்கள் படைக்கும் பொழுது பகவான் ஒருத்தர் தான் இருந்தார், அதாவது நாராயணா மட்டும்தான் இருந்தார். கோவிந்தா நாராயணா இல்லையா, கிருஷ்ணா அவர் தான் இருந்தார் அப்படிங்கிறது சொல்லப்படுகின்றது. மோக்ஷ தர்மா, so thou Shiva and others are created by him, although they do not know so, because they have been deluded by his illusionary energy இல்லையா. அவர்களுக்கும் தெரியாது. இவன் யாருக்குமே இந்த 25 பேர் இல்லையா, 4 குமாரர்கள், அடுத்து வந்து 7 பிற முனிவர்கள், 14 மனுக்கள், இவர்கள் எல்லாமே பகவானிடத்திலிருந்து தோன்றியவர்கள் என்று நம்ம படிக்கிறோம். ஆனா இன்டைரக்டா தான் அது வந்து, ஏன்னா டைரக்டா வந்து பிரம்மரிடத்திலிருந்து தான் படைக்கப்பட்டார்கள். அவர்களும் வந்து இந்த பகிரங்க சக்தியால் வந்துதான் ஆளப்படுகிறார்கள். அதனால்தான் கோபமும் கூட இருக்கு. சிவபெருமான் ருத்ரருடையது என்ன வந்து கோபம் தான் இல்லையா. வாராக புராணத்துல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, நாராயணா இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஃப்ரம் ஹூம் லார்ட் பிரம்மா அண்ட் ஃபர்தர் லார்ட் சிவா இஸ் பார்ன் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துலயும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே ரெஃபரன்சஸ் நம்ம. ஸோ அதாவது வாராக புராணா, நாராயண புராணா, மோக்ஷ தர்மா, மகா உபனிஷத் இல்லையா, நாராயண உபனிஷத், கோபால தபனி உபனிஷத், இதுல எல்லாமே வந்து பகவான் அவர்தான் வந்து அனைத்திற்கும் மூல ஆதாரம் என்பதை சொல்லப்பட்டிருக்கக்கூடியதா இந்த இடத்துல. பாகவதம்ல இது அப்படியே சொல்லப்பட்டிருக்கு. எஸ் மல்லிகா மாதாஜி சொல்லுங்க. இதுல வந்து சிவன் வந்து பகவானோட நெற்றியில இருந்து பிறந்தாருன்னு இதுல இருக்கு மாதாஜி. இந்த நம்ம பர்பட்ல கொடுத்திருக்காங்க, பரமபுருஷரின் நெற்றியிலிருந்து சிவபெருமான் பிறந்தார் என்று மகா உபநிஷத்தில் கூறப்பட்டுள்ளதுன்னு வந்திருக்கு. அப்புறம் வந்து காலையில பாகவதத்துல வந்து பிரம்மா கிட்ட இருந்து அவரோட கோபத்துல இருந்து தானே சிவன் பிறந்தாருன்னு நமக்கு படிச்சோம் மாதாஜி. இருங்க ஐ திங்க் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இருக்கலாம், ஏன்னா இந்த இடத்துல போட்டிருக்கிறதே கரெக்டா போட்டிருக்காங்க. பாகவதத்திலயும் அதுதான் நம்ம பாக்குறோம் இல்லையா. சாப்டர் பிரம்மரிடத்திலிருந்து தான் வந்து சிவபெருமான் பிறந்தார், அது 100%. ஈவன் நம்ம 4000 திவ்ய பிரபந்தத்திலயும் அதுதான் படிக்கிறோம். இல்லையா, நான் உங்களுக்கு அந்த ஸ்லோகம் கூட நான் காட்டியிருப்பேன் இல்லையா, நான்முகன் பிறந்தார் அப்படிங்கறது வந்து ஐ திங்க் 1 or 2 times also I have shared that actually. Okay,
ஓகே மாதாஜி. ஆனா இதுல நம்ம இந்த பர்பட்ல வந்து பகவான் கிருஷ்ணர்ட்ட இருந்து பிறந்தவரா போட்டு கிருஷ்ணா வந்து அவருடைய விரிவங்கம், அவர் வேறு, அவருடைய விரிவங்கங்கள் எல்லாம் வேறு இல்ல மாதாஜி. அது ஓகே. தட்ஸ் ஆல் இன்டைரக்ட். நம்ம அந்த மீனிங் தான் எடுத்துக்கணும். ஓகே ஓகே. டைரக்டா வரலன்னாலுமே இன்டைரக்டா அவருடைய இதுல இருந்து தான் எல்லாருமே. சோ கிருஷ்ணா இஸ் தி சோர்ஸ் ஆஃப் ஆல் ஜெனரேஷன். அவர் கூட நமக்கு, அதாவது மாதா பிதாமக இல்லையா, நமக்கு கிராண்ட் ஃபாதர் வந்து பிதாமக யாரு, பிரம்மர். அவருக்கு அப்பாவாக இருக்கிறது யாரு, அதாவது பகவான் தான் என்பதை நாம படிக்கிறோம் இல்லையா ஒரு ஸ்லோகத்துல. இதே பட்பட்ல கீழ வந்து பிரம்மாட்ட வந்து சிவன் பிறந்தார்னு there is no yes இங்க இருக்கு பாருங்க. ஆமா, மேல வந்து others are created by me. ஏதாவது இந்த இடத்துல மோக்ஷ தர்மத்துல சொல்றேன், பிரஜாபதிம் தா ருத்ராம் சாப்பி அகம் ஏவ ஸ்ருஜாமி என்றால் படைத்தல். வை கௌஹி மாம்னா விஜிநாதோ மம மாயா விமோஹிதௌ. அதாவது so because they are deluded by my illusion mama maya. so பகவானுடைய பகிரங்க சக்தியால் அவர்கள் வந்து அதனால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ ஸ்லோகங்களே கொடுத்திருக்காங்க இந்த இடத்துல. சோ இந்த பர்பட்ல நம்ம பார்க்கும் பொழுது எந்த இடத்துல வருது மாதாஜி? ஓகே, லார்ட் சிவா வாஸ் born from the forehead of மகா உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லிருக்காங்க. அதுதான் டவுட் வந்துச்சு எனக்கு. எஸ், சோ வேதா சே that is the supreme lord, the creator of Brahma and Shiva, who is to be worshipped. அதாவது பிரம்மரிலிருந்து தான் வந்து சிவன் படைக்கப்பட்டார் என்பது நிறைய இதுல வருது. சோ இந்த உபநிஷத்துல தே ஆர் ரெஃபரிங் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. சோ அதனால இட்ஸ் ஓகே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரேமா மாதாஜி. Purport recommendation: avoid unauthorized commentaries on Bhagavad Gita, where sometimes foolish commentators describe Krishna as an ordinary man. Then one should proceed in Krishna conscious with determination. இல்லையா, அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வந்து describe, sometimes foolish commentators describe Krishna as ordinary man, சாதாரண மனிதர் என்று அவர்கள் வந்து இது சொல்லுவாங்க. அவங்களுடைய கருத்துக்கள் அது எல்லாமே தவறு. So one should proceed in Krishna consciousness with determination. உறுதி கொண்டு அதுல நாம செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிம்டம்ஸ் ஆஃப் பியூர் டிவோட்டிஸ், இது வேணா நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம் அடுத்த வாரம். ஓகே, இதை நான் டச் பண்ணல, நீங்க எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. ஓகே, கிருஷ்ணா பிகம்ஸ் லைஃப் அண்ட் சோல் ஃபார் சச் டிவோட்டிஸ் அண்ட் தே கான்ஸ்டன்ட்லி ரெலிஷ் ஹியரிங் அண்ட் டிஸ்கஸிங் அபவுட் கிருஷ்ணா. ஸோ இதுல இது 1 or 2 பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. நீங்க இன்னும் டெப்தா ஒரு தூய பக்தருடைய அறிகுறிகள் என்னவா இருக்கும்ன்றத வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு வாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டிவோட்டிஸ் இன் 2 stages ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். ப்ரிலிமினரி ஸ்டேஜ், ஸோ அவர்கள் இந்த ஆழ்நிலையான தெய்வீகமான அந்த இது என்னது ஃப்ரம் த தே ரிலீஸ் த டிரான்சென்டல் பிரஷன் ஃப்ரம் த சர்வீஸ் இட் செல்ஃப். எஸ், பகவானுடைய திருத்தொண்டு புரியும் பொழுது மனதுல வந்து அவர்களுக்கு பேரானந்தத்தை நல்குவது, அது முதன்மையான நிலை. மோஸ்ட்லி நாம எல்லாரும் இதுல எப்பயாச்சும் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன் நம்ம இதுல வாழ்க்கையில ஏற்படலாம். மெச்சூர் ஸ்டேஜ், தே ஆர் ஆல்வேஸ் சிச்சுவேட்டட் இன் லவ் ஆஃப் காட், thus release the highest perfection which is exhibited by the Lord of the support. இல்லையா, ஸோ மேல வந்து எப்போதாவது ஒரு முறை தான் நம்மளால அந்த தெய்வீகமான நிலையை வந்து நம்மளால உணர முடியும். ஸோ அதெல்லாமே ஒரு அடிப்படை காலகட்டங்கள்ல ஏற்படக்கூடியது. அதே வந்து மெச்சூர் ஸ்டேட் போது எப்பொழுதுமே அந்த நிலையில் வந்து ஆழ்ந்திருப்பது. ஸோ ஆல்வேஸ் வில் பி ரிஜாய்சிங் இல்லையா. ஸோ பர்ஃபெக்ட், ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன், அதாவது பக்குவத்தை பெற்றவர்கள், மேன்மையான பக்குவத்தை பெற்று, which is exhibited by the Lord in his abode. இல்லையா, அதாவது எவ்வாறு இருக்குன்னா பகவானுடைய திருநாட்டில் என்ன நம்ம வந்து அடைய பெறுவோமோ அத்தகைய பேரானந்தத்தை வந்து இங்கே வாழும் பொழுது கூட நமக்கு அடைய பெறுகின்றோம் என்று பொருள் ஆக்சுவலி. ஸோ மேலும் நெக்ஸ்ட் வந்து இது வரைக்குமே வந்து பகவான் வந்து அனைத்துக்குமே மூல காரணம் அவர்தான் என்பதை வந்து முதல், அதாவது 10.8 ஸ்லோகத்துல வந்து நாம பார்த்தாச்சு. இப்போ வந்து சோயிங் த வீட் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் வித்தின் ஒன்ஸ் ஹார்ட், இது அனாலஜி பத்தி பார்க்க போறோம். 10.9 சைத்தன்யா பிரபு வந்து கம்பேர்ஸ் டிரான்சென்டல் டிவோஷனல் சர்வீஸ் டு சோயிங் ஆஃப் எ சீட் இன் த ஹார்ட் ஆஃப் எ லிவிங் என்டிட்டி. மத்தியலீலா சாப்டர் 19ல வந்து சொல்லப்பட்டிருக்குன்னு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. மத்தியலீலா செல்லலாம். நீங்க இப்ப எந்த சாப்டர்ல இருக்கீங்க எல்லாருமே? மாதாஜி என்ன சாப்டர் எடுத்துட்டு இருக்காங்க?
ஆதிலீலால 5th தான் இருக்கீங்களா? 5th தான். ஓகே ஓகே, நோ இஷ்யூஸ். மத்திய லீலா வேதாபேஷ் 19. மாதாஜி இந்த செகண்ட் கேண்டோல சதுஸ்லோகி மாத்துனது எது மாதாஜி? 2.9th சாப்டர்ல வரும் மாதாஜி. 36 நினைக்கிறேன், 31 36 ஞாபகம் இல்ல. அதுல இருந்து கண்டினியூஸா வரும். அதுக்கு நான் பெரிய, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 1 வீக் 10 டேஸே உங்களுக்கு நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஆமா, நீங்க அந்த இதுல போய் மறுபடியும் படிச்சீங்கன்னா கூட உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். புக் வச்சிருக்கேன் மாதாஜி கையில. 151 ஸ்லோகம். இதுல எல்லாம் நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு இல்லையா? ஆனா எல்லாம் சிம்பிளா இருக்குதா புரிஞ்சுக்கிற மாதிரி. இப்ப நீங்க படிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு புரியறது இல்லையா? சோ இந்த இடத்துல பிரம்மாண்ட பிரமிதே பாக்யவான். ஆமா, பாக்யவான் ஜீவா. எஸ். So 35 correct, 35 or 36 ஞாபகம். குரு கிருஷ்ண பிரசாதே பாயா பக்தி லதா பீஜா. இது ரொம்ப முக்கியம். குரு கிருஷ்ணா பிரசாதே பக்தி பாயா பக்தி லதா பீஜா. லதா என்றால் அதாவது நம்ம ஒரு லதா பீஜம், பக்தி எனக்கூடிய அந்த செடியை வந்து நம்ம வளர்க்கறது, பீஜம் போட்டு இல்லையா, அந்த விதையை வந்து அதுல வந்து கொடியாக வந்து படர்வது. பக்தி லதா பீஜா என்பது அதுதான். அக்கார்டிங் டு தயர் கர்மாஸ் இல்லையா, அவரவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு எல்லா உயிர்வாழிகளுமே வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து சுத்திட்டு தான் இருக்கும் நம்ம இல்லையா. எந்த உலகத்துக்கு போறோம், மீண்டும் ஒரு உலகத்திற்கு போறோம். இப்ப பூ உலகம், நெக்ஸ்ட் எந்த உலகத்துல இருப்போம் நமக்கு தெரியாது. மீண்டும் பூ உலகத்துக்கே வரலாம், இல்ல கீழான உலகங்களுக்கு போகலாம், இல்ல மேன்மையான உலகங்களுக்கு போகலாம், இல்ல விடுதலை கிடைக்கலாம். எந்த நிலை அடைவோம் என்றது பகவான் ஒருத்தருக்கு தான் தெரியும் இல்லையா. இஸ் த அத்தாரிட்டி நமக்கு அருள் பாலிக்கிறது. Some of them are being elevated to upper planets இல்லையா, some may go down to the lower planets out of many millions of wandering living entities இல்லையா. இந்த மாதிரி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உயிர்வாழிகள்ல one who is very fortunate get an opportunity to associate with the bona fide இல்லையா. யாரோ ஒருத்தர் வந்து ஒரு அவங்களுடைய பாக்கியத்தை பெறுகிறார்கள், ஒரு தூய பக்தரோட வந்து அவர்களுடைய அதாவது அசோசியேஷன் இல்லையா, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து எடுத்துக்கொண்டு செல்வதற்காக இல்லையா. சோ அதுவும் யாரால கிடைக்க பெறுகிறார்கள், எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் அதை அவர்கள் பெறுகிறார்கள். சோ அதனால ஒரு தூய பக்தருடைய கருணையும் பகவானுடைய கருணையும் இரண்டையுமே வந்து ஒருவர் வந்து பெறும் பொழுது அப்படிப்பட்ட அவர் வந்து பக்தி லதா பீஜா இல்லையா, the seed of the creeper of devotional service வந்து பாத்தீங்கன்னா he receives the seed of the creeper. அதாவது இப்ப கூட நாம கூட வந்து ஒரு மொச்சக்கொட்டை இந்த மாதிரி எல்லாம் போட்ட எப்படி வந்து கொடி பரறதோ அந்த கொட்டை அந்த இது இருக்கு இல்லைங்க விதை, அந்த பக்தியினுடைய விதை வந்து அவனுக்கு வந்து அடையப்படுகின்றான். அதிலிருந்து அது வளர்ந்து வந்து கொடியாக மலர்ந்து விடுகின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். குரு கிருஷ்ண பிரசாதேன்னு சொல்லிட்டாங்க. குருனுடைய கருணையும் கிருஷ்ணருடைய கருணையும் பெடும் பாயா பக்தி லதா பீஜா அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ அதுதான் இந்த ஸ்லோகத்துல few fortunate ones meet the pure devotee and get the chance to practice the devotional service இல்லையா. ஸோ ஆல்ரெடி இப்போ ஒரு குரூப் கூட கிரியேட் பண்ணியாச்சு. இதுல ஹரிநாம் இனிஷியேஷனுக்கு குரூப் கூட கிரியேட் பண்ண ஆல்ரெடி 27 பேர் அதுல ஜாயின் ஆயிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஜூலைல வந்து இனிஷியேஷன் ப்ரோக்ராம் இருக்கும். ஷெல்டர் எடுக்கிறவங்களுக்கும் வந்து மோஸ்ட்லி ஆன்லைன் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வீக்ல எங்க எப்படி இருந்தாலும் நீங்க எல்லாரும் அலைன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆல்ரெடி சப்மிட் பண்ணவங்களுக்கு கண்டிப்பா தட் வில் பி ப்ராசஸ்ட். ஓகே, வாட்டரிங் ஆஃப் த சீட் இல்லையா. நம்ம ஒரு செடி ஒரு பயிர் வந்து நடுறோம் இல்ல ஒரு விதை விதைக்கிறோம்னாக்கா அந்த விதைக்கோ அந்த செடியினுடைய வேருக்கோ தான் நம்ம வந்து நீர் விடுவோம். அது மாதிரி நம்ம ஹிருதயத்துல வந்து பக்தி எனக்கூடிய அந்த விதையை வந்து நாம கண்டிப்பாக விதைக்கணும். அது எவ்வாறு முடியும்னாக்கா அதாவது கேட்பதாலும் சொல்வதாலும் இல்லையா, ஜபிப்பதாலும் தான், பகவானுடைய நாமங்களை ஜபிப்பதால் மட்டுமே நம்மளால அதை பெற முடியும். சீட் ஃப்ருக்டிஃபைஸ் அண்ட் க்ரோஸ் இல்லையா, அந்த விதை விதைச்சோம், அந்த விதை வந்து முளைக்கின்றது இல்லையா, மேலும் அது வளர ஆரம்பிக்கின்றது.
ஸோ அது பெனிட்ரேட்ஸ் த கவரிங் ஆஃப் த, அந்த விதை வளரக்கூடிய அந்த கொடி எந்த வரைக்கும் போகும், மகத்தத்துவத்தை கிழித்து கொண்டு பிரஜாரவரை கடந்து வைகுண்டம் போற வரைக்கும் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹெல்த்தி ஆரோக்கியமான விதை, பக்தி விதையை நாம விதைக்கணும் நம்ம ஹிருதயத்துல. சோ அதுல வந்து பழுதடைந்த விதையை விதைத்தால் நம்ம தவறி எவ்வாறு நம்ம அஜாமிலன் வந்து விழுந்தானோ அது மாதிரிதான் விழ வேண்டி இருக்கும் இல்லையா? சோ ரீச்சஸ் பிரம்மஜோதிஸ், பிரம்மஜோதியை அடைந்து மேலும் அதையும் தாண்டி வந்து வளர ஆரம்பிக்கிறது. ஃபைனல் டெஸ்டினேஷன் வந்து கோலோகா விருந்தாவனம், டேக்ஸ் அண்டர் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் கிருஷ்ணா அண்ட் ரெஸ்ட் இஸ் தேர். ஸோ கிராஜுவலி பியர்ஸ் ஃப்ரூட்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் அண்ட் வாட்டரிங் ப்ராசஸ் கோ ஆன் இல்லையா? அதாவது கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா தான் வந்து நம்ம வந்து பழங்கள் புஷ்பங்கள் இல்லையா இது எல்லாமே வந்து கிடைக்க பெறுகின்றோம். ஒரு வீட்டுல நம்ம ஒரு செடி அதாவது நடுறோம்னா கூட அந்த செடி வந்து அந்த மண்ணோட வந்து இதாகி அது ஒரு செடியாக மேலும் மேலும் வளர்ந்து அதுக்கப்புறம் மரமாகி அதுக்கப்புறம் பூ பழம் இல்லையா இது எல்லாமே வந்து வழங்கக்கூடிய நிலைக்கு வரும். ஆனா அதற்கு நம்ம அதை நீர், அதாவது பக்தி எனக்கூடிய நீர் எப்படி வந்து நம்ம ஹிருதயத்துல அதாவது பக்தி எனக்கூடிய அந்த செடிக்கு வந்து நம்முடைய அதாவது பக்தி செயல்கள்ல வந்து நம்ம வந்து நீராக அதற்கு வந்து பாய்ச்ச வேண்டும் இல்லையா? சோ அதாவது ஸ்ரவணம் பண்ணணும், கீர்த்தனம் பண்ணணும், ஸ்மரணம் பண்ணணும் இல்லையா? இது எல்லாமே வந்து நீராக நாம் அதில் வந்து பாய்ச்ச வேண்டும் அந்த செடிக்கு. அப்பதான் இது எல்லாமே முளைத்து வந்து நல்ல நிலையை அடையும். ஸோ கிராஜுவலா படிப்படியாக தான் நம்ம பக்தியில ஸ்டெபிலைஸ் ஆக முடியும். எடுத்த உடனே ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கு வந்து அவங்களுடைய முந்தைய ஜென்மத்துல அவங்க நற்காரியங்கள் செய்திருந்தா அந்த அந்த டிராஸ்டிக் சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்க பெறும். ஆனால் எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு என்பது கிடையாது. ஃபுல் அப்சர்ஷன் ஒன் becomes fully absorbed in the love of God. One cannot live a moment without God. கரெக்ட் இல்லையா? நம்ம ஹிருதயத்துல நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஜீவாத்மா அதோட இருக்கக்கூடிய பரமாத்மா இருப்பார். எப்ப இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு செல்கின்றதோ பரமாத்மாவும் இந்த உடலை விட்டு சென்று விடுவார். சோ அப்போ இந்த உடலுக்கு எந்த மதிப்புமே இருக்காது இல்லையா? அதனால எப்பொழுதுமே நீங்காமல் நம்ம கூட இருக்கிறது யாரு? எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தர் தான் அப்படிங்கிறத வந்து நாம உணர வேண்டும். At this stage devotees attain transcendental qualities. அதை உணரும் பொழுது அவர்கள் தெய்வீகமான இயல்புகளை வந்து பெறுகிறார்கள். மேலும் அவர்கள் பகவானோட வந்து அதாவது கனெக்டிவிட்டி யோக நிலையில் வந்து இணைகிறார்கள். ஸோ ஜஸ்ட் லைக் ஃபிஷ் cannot live without water இல்லையா? ஸோ நீரில் இருக்கக்கூடிய ஒரு மீனை எடுத்து நம்ம தரையில போட்டா அது துள்ளும். அது ஒரு அதாவது ஃபியூ செகண்ட்ஸ்ல வந்து நம்ம விட்டுட்டோம்னா அது மரணிக்க போகும். அது மாதிரிதான் இந்த ஜீவன்ல வந்து இயக்கி கொண்டு இருக்கக்கூடிய பரமாத்மா அதாவது நம்ம நீங்கணும்னாக்கா இந்த ஜீவனும் வந்து எந்த பிரயோஜனம், அவனும் நீங்கி விடுவான். இந்த உடல் வந்து அதாவது மண்ணுக்கு தான் போய் சேரும் இல்லையா? ஸோ briefly describe the analogy of sowing seed in the heart and explain இல்லையா? as explain. ஸோ இந்த கொஸ்டின் இதை கூட நம்ம அடுத்த வாரம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்ரீமத் பாகவதம் வந்து புராணம் அமலம் புராணம் என்று இன்னொரு நாமம் உண்டு பாகவதத்திற்கு. அமலம் என்றால் அதாவது நித்தியமானது அப்படிங்கிறது, அது சுவையானது அப்படின்ற பேர் அமலம். எப்படி நம்ம இந்த அமுதம் என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தன்மை கொண்டது. எத் வைஷ்ணவாம் பிரியம். ஸோ இந்த இடத்துல வந்து இட்ஸ் பாகவத புராணம் இஸ் a spotless புராணம். It is more dear to Vaishnava because it describes the pure and supreme knowledge of the Paramahamsar, Paramahamsas இல்லையா? ஸோ பரமஹம்சர்களை பற்றியெல்லாம் அந்த காவியத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ வாட் இஸ் ஸ்ரீமத் பாகவதம்? பாகவதம் என்றால் என்ன? அதாவது அமுதம் போன்ற கருத்துக்களை கொண்டது. எதை பற்றி? தெய்வீகமான சம்பந்தத்தை பற்றி. அந்த தெய்வீகமான சம்பந்தம் பகவானுக்கும் பக்தர்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த தெய்வீகமான சம்பந்தத்தை பற்றி அமுதம் போல எடுத்துரைக்கக்கூடிய இதுதான் வந்து ஸ்ரீமத் பாகவதம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸ்டாண்டர்ட் ஆஃப் பாகவதம் எப்படி இருக்கும்? ஒருத்தர் வந்து ஃப்ரீ ஃப்ரம் தர்மா அர்த்த காம மோக்ஷா, இந்த 4 இருந்தும் இல்லையா, அதாவது ரஜோ தமஸ் சத்வம் ரஜஸ் தமஸ், இது எல்லாவற்றிலிருந்துமே வந்து மோட்சத்திலிருந்து கூட அவர் வந்து அதையும் வந்து அவர் கேட்கக்கூடாது. அத்தகைய நிலையை கடந்தவர்களாக இருக்க வேண்டும். நம்ம ஒரு தூய பக்தர் மோட்சத்தை கூட விரும்ப மாட்டார் அப்படிங்கிறதே நாம பக்தி ரசாமிரத சிந்துல படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ பாகவதத்தை கேட்கும் பொழுது நமக்கு பேரானந்தம் வருகின்றது இல்லையா? அண்ட் ரியலைஸ்
souls take pleasures in such literatures. அதாவது தன்னை உணர்ந்த ஆத்மா இத்தகைய கருத்துக்கள்ல வந்து தாங்கள் வந்து பேர் ஆனந்தத்தை வந்து அனுபவிக்கிறார்கள். just like young boy and girl takes pleasure in association. ஸோ அந்த பிளஷர் எதற்கு, அந்த பேர் ஆனந்தம் எதனோட ஒப்பீடு இருக்குன்னா அதை நம்மளால அளவிட முடியாது இல்லையா? அது போல எவ்வாறு ஒரு சிறு பிராயத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் இல்லையா, அதுல அவர்கள் என்ன வந்து ப்ரெஷர் இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்குவாங்க இல்லையா, ஒருத்தர் இல்லாம ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ஸோ திருமணம் ஆன பிறகே பார்த்தீங்கன்னாக்கா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாமே டிபெண்டன்சியா இருப்பாங்க. ஸோ அந்த அசோசியேஷன் மாதிரி தான் அன்பு பரிமாற்றங்கள். இதுல வந்து அதுல வந்து மேன்மையா இருக்கக்கூடிய அந்த மனதளவுல அவங்களுடைய அசோசியேஷனை பத்தி தான் இல்லையா. ஸோ அவங்களுடைய அசோசியேஷன் எப்படி இருக்குமோ அது போலதான் வந்து தன்னுணர்வு பாதையில் இருக்கவங்களுடைய அசோசியேஷனும் பாகவதத்தோடு ஏற்படுத்தும் என்பது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதை வாசிக்க வாசிக்க வந்து நமக்கு வந்து மேலும் மேலும் எத்தகைய இன்பத்தை நாம வந்து இந்த லௌகீக விஷயத்திலே நாம வந்து உணர்கின்றோமோ அதற்கும் அதை விட மேன்மையாக இல்லையா, அது லைத்து விட்டால் நம்ம வெளியே வர்றதில்லை. இந்த லௌகீக விஷயம் வந்து பகிரங்க சக்தி, இந்த மாய சக்தி நமக்கு எப்படி அட்ராக்ட் பண்ணி இழுக்குதோ அதே அந்த ஈர்ப்பு வந்து பாகவதத்தை வாசிக்கும் பொழுது அதன் தரப்பில் நமக்கும் வரும். ஆனா இந்த இடத்துல வந்து ஒரு பௌதிகமான ஒரு பிளஷர் தான், ஆனா அந்த இடத்துல வந்து தெய்வீகமான பேரானந்தத்தை நாம அனுபவிக்கின்றோம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணா gives intelligence to his devotees இல்லையா, இது 10. ஸோ இப்போ வந்து ரெசிப்ரோகேஷன் ஆஃப் த காட், இது வரைக்கும் தூய பக்தர்கள் அவங்களுடைய நிலை பற்றி எல்லாமே நம்ம படித்தோம். ஸோ மேலும் பகவான் அப்படிப்பட்ட தூய பக்தர்கள் தான் எவ்வாறு வந்து செயல்படுவார் என்பதை பற்றி 10-11 ஸ்லோகத்தில் நாம படிக்க போறோம். ஸோ அவங்களுடைய சேவை, தூய பக்தர்கள் யார், அவங்களுடைய சேவை என்ன அப்படிங்கிறத வந்து முதல் 2 ஸ்லோகங்கள் படித்தோம். இப்போ அத்தகைய பக்தர்களுக்கு பகவான் என்ன செய்வார் என்பதை பற்றி 10-11 ஸ்லோகத்துல வாசிக்கலாம். ஸோ லிங்க் டு த ப்ரீவியஸ் டெக்ஸ்ட் இல்லையா, போன ஸ்லோகத்தினுடைய கனெக்டிவிட்டி இந்த இடத்துல சொல்றாங்க. The joy that the pure devotees experience by glorifying Krishna is a spiritual bliss. பேரானந்தம் அது beyond the 3 modes, இந்த பிரபஞ்சத்தினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டது. How do these devotees grasp Krishna who is infinite in form இல்லையா, இந்த பக்தர்கள் எவ்வாறு பகவானை வந்து பிடித்துக் கொள்கிறார்கள் இல்லையா, பகவான் எல்லையற்ற ரூபங்கள், அதுக்கப்புறம் அவருடைய அதாவது அவருடைய லீலைகள், அவருடைய பௌருஷ் இல்லையா, எல்லாமே வந்து குவாலிட்டிஸ், இயல்புகள் எல்லாமே எல்லையற்றது. ஸோ கிருஷ்ணா கிவ்ஸ் them the intelligence இல்லையா, அவரிடம் சென்று அடைவதற்கான ஞானத்தை நானே வந்து அவங்களுக்கு வழங்குகின்றேன்னு சொல்வார் பகவான் வந்து. அதை தான் இந்த இடத்துல பார்க்க போகின்றோம். Previous verse described how devotees worship Krishna இல்லையா. ஸோ எவ்வாறு பகவானுக்கு திருத்தொண்டு புரிவார்கள் என்பதை பற்றி போன ஸ்லோகத்துல பார்த்தோம். இப்ப 10 மற்றும் 11 ஸ்லோகத்துல வந்து எவ்வாறு பகவான் அந்த பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார் என்பதை பற்றி பார்க்க போறோம். The activities of pure devotees given in 10.9 attracts Krishna's mercy இல்லையா, அதாவது எவ்வாறெல்லாம் திருத்தொண்டு புரிகிறார்களோ பகவான் அதன் மீது அதாவது ஈர்ப்பை பெறுகின்றார் இல்லையா, ஈர்க்கப்படுகின்றார். Who guides a devotee, ஸோ அவரே பகவானுக்கு அவரே வந்து இந்த பக்தர்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்து வந்து அவருடைய திருத்தலத்தை சேர்வதற்கான மார்க்கத்தையும் வந்து வழிகாட்டுகிறார். புத்தி யோகம், ஆக்ஷன் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இஸ் த சைன் ஆஃப் ஹையஸ்ட் இன்டெலிஜென்ஸ் இல்லையா. அதாவது இருக்கிறதுலேயே மேன்மையான ஞானம் எதுன்னா, ஒருவர் பக்தி கொண்டு தன்னுடைய செயல்களை ஆற்றினாலே அதுதான் மேன்மையான ஞானம் என்பது. இங்க புத்தி என்பது ஞானம், யோகா என்பது அதாவது நம்முடைய செய்யக்கூடிய செயல்பாடுகள், மிஸ்டிக் யோக நிலையில் இருந்து கொண்டு நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் இல்லையா, அதனால் ஒருவருடைய பக்தி செயல் எவ்வாறு முன்னேற்றம் அடைகின்றது. ஸோ புத்தி யோகா இஸ் த ப்ராசஸ் பை விச் ஒன் கெட்ஸ் ஆஃப் த என்டாங்கிள்மெண்ட் ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்ட். இந்த பௌதீக உலகத்திலிருந்து ஒருவர் வந்து விடுதலை அடைவதற்கான மார்க்கம் எதை அவர் வந்து அதாவது அவர் எதை ஃபாலோ பண்றாரோ, எதை அவர் வந்து வழி நடத்தக்கூடிய அந்த குருனுடைய பாதையில் அவர் எவ்வாறு எடுத்து செல்கின்றாரோ அதுதான் வந்து புத்தி யோகம் எனப்படுவது. சோ புத்தி யோகம் வந்து பயிற்சி செய்வது பக்தியும் மற்றும் ஞானமும் கலந்துதான் நம்ம வந்து புத்தி யோகம் இல்லையா. அந்த பயிற்சி ஒருவருடைய வழி நடத்தத்துல இருந்து தான் நம்ம வந்து செய்ய முடியும் இல்லையா. இப்ப நமக்கு கூட நாம கூட ISKCON மங்களூர்ல ஜாயின் ஆயிட்டு
ஸோ என்என்டி பிரபுஜி நல்ல டீச்சர்ஸ் எல்லார்கிட்டேருந்து நம்ம கத்துண்டு ஸோ இதெல்லாம் செய்யணும் இதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கேட்டுட்டே வரோம். அதுல நம்ம எவ்வளவு எல்லாம் நம்மளால வந்து செய்ய முடியறதோ அது எல்லாமே நாம இன்றைய வரைக்கும் கூட நாம ஃபாலோ பண்ணிட்டு வரோம் இல்லையா. we are following the ஆச்சாரியா ஃபுட் பிரிண்ட்ஸ். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுலயே நாம வந்து நிலைத்து நாம வந்து செயல்படும் பொழுது இந்த பௌதீக பந்தத்திலிருந்து நாம் என்டாங்கிள்மெண்ட் இல்லையா, அந்த என்டாங்கிள்மெண்ட்னா அட்டாச்மெண்ட், இதோட இருக்கக்கூடிய சம்பந்தத்தை நம்ம வந்து we are getting cut off இல்லையா. அதனால வெறுமனே ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு ரிலேட்டடான செயல்கள்ல நாம ஈடுபடுவதற்கான அந்த மார்க்கத்தை பெறுகின்றோம். ஸோ அல்டிமேட் கோல் என்ன, இலக்கு என்ன, கோ பேக் டு காட் ஹெட் இல்லையா. ஸோ அப்போ பீப்புள் டு நாட் நோ திஸ், அது நமக்கு தெரியறது இல்லை. பகவான்ட்டு தான் போகணுன்றது வந்து அந்த இலக்கே அறியாம தான் நம்ம எத்தனையோ பிறவிகள் வாழ்ந்திருப்போம், இப்பயும் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம். இப்ப இந்த பகவத்கீதை கேட்ட பிறகுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய இலக்கு என்ன அப்படிங்கிற ஒரு சப்தத்தை நாம கேட்டிருக்கோம். எது வரைக்கும் நாம் இந்த பகவத்கீதையை நம்ம புரட்டலையோ அது வரைக்கும் இந்த ஞானம் என்பது நமக்கு அறிந்திருக்கவில்லை. ஸோ அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டீஸ் அண்ட் போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாட்டர் ஆர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா. அதாவது ஸ்ரத்தா, அடுத்து வந்து பஜனக்கிரியா இல்லையா, சாரி சாது சங்கா பஜனக்கிரியா, அதுக்கப்புறம் அனர்த்த நிவர்த்தி, இதெல்லாம் நம்ம படிச்சுட்டே வந்திருக்கோம். ஸ்ரத்தை நம்பிக்கை இல்லையா, அதுக்கப்புறம் வந்து சாது சங்கம். ஸோ அதனாலதான் இந்த பக்தர்களுடைய கூட்டம், அதே மாதிரி குருனுடைய வழி நடத்துதல், இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு. ஸோ அவனுடைய வாழ்க்கை தரத்தை அவன் உயர்த்தி கொள்வதற்கு இதுதான் மார்க்கம். யோகத்துல வந்து இருக்கக்கூடிய அநேக அதாவது படிகள் என்னன்றது பாக்குறோம். when one knows the goal is Krishna but is addicted to the fruits, இது வந்து ஃபர்ஸ்ட் கர்மயோகம். கர்மயோகத்தை செய்யறவங்க வந்து எஸ் அவங்களுடைய வாழ்க்கை இலக்கு என்பது எல்லாம் வல்ல இறைவனை அடைவதுதான். ஆனாலும் இந்த பௌதீகத்துல பலன் கருதும் செயல்களில் வந்து அவர்களுக்கு வந்து அதாவது மோகம் இல்லையா, அதன் பால் இருக்கிறது. அப்படிப்பட்டது வந்து கர்மயோகம். one who knows the goal is Krishna but takes pleasure in the mental speculation, இது ஞானம். ஸோ அதாவது அவரே கற்பனைக்குரிய அவருடைய உணர்தல்ல வந்து அடுத்தவங்களுக்கு வந்து சொல்றது எஸ் எல்லாம் வல்ல இறைவன் தான் ஹையஸ்ட், அவருடைய திருப்பாதங்கள் அடைவதுதான் நம்முடைய இலக்கு என்று தெரிந்தாலும் நாம கற்பனை யூகங்களால் வந்து நினைக்கிறோம் இல்லையா, ஞானத்தை புத்தியை உபயோகப்படுத்தி அது ஞான யோகத்தில் செல்வது. one who knows the goal and seeks completely in Krishna consciousness, இது பக்தி யோகம் இல்லையா, அது புத்தி யோகம். the complete யோகா, ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷனல் யோகா. இந்த மேல சொன்ன கர்மயோகம், ஞான யோகம், தியான யோகம் அனைத்துமே பக்தியில வந்து நிறைவடைந்தால் மட்டும்தான் அது முழுமை பெறும். எது வரைக்கும் பக்தி இல்லையோ அது முழுமை பெறாது. ஸோ த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஒர்க்கிங் ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லையா. ஸோ எங்கேஜ் ஹிம்செல்ஃப். குவாலிஃபிகேஷன், இதுக்கு ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருக்கா, பக்தி செய்வதற்கு குவாலிஃபிகேஷன் இருக்கா, எந்த குவாலிஃபிகேஷனும் கிடையாது. மனசு பகவானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பிக்கையை வந்து ஃபர்ஸ்ட் வளர்த்துக்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன். அதுக்கப்புறம் நம்ம பக்தியில வந்து நம்ம ஆச்சாரியா என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே வந்து உணர்ந்து நாம வந்து ஃபாலோ பண்ணாலே பக்தியில மேன்மையா அடையக்கூடிய ஒரு நிலையை நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும். So engage himself in Krishna consciousness and with love and devotion renders all kinds of services இல்லையா. ஸோ பக்தி கொண்டு மேலும் அன்பு கொண்டு பகவானுக்கு அனைத்து சேவைகளில் நாம ஈடுபடலாம். You should perform some sort of work for Krishna and that work should be with love இல்லையா. ஸோ நாம் எந்த இது செய்யலாம், காலையில நம்ம வந்து பகவானுக்கு நிவேதனம் படைக்கிறோம்னாக்கா அது நமக்கு பிடிச்சதாவே நம்ம செய்து படைக்கிறது அது தவறு இல்லையா. ஸோ பகவானுக்காக பார்த்து பார்த்து செய்யணும், அதுக்கப்புறம் அதை நம்ம பிரசாதமாக ஸ்வீகரிக்கணும்னு நினைச்சுட்டு செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒர்க் ஷுட் பி டன் வித் லவ் இல்லையா, அண்ட் இட் ஷுட் பி பர்ஃபார்ம்டு ஃபார் த கிருஷ்ணா, அதுதான் வந்து நமக்கு மேன்மையானது. இஃப் எ devotee is not intelligent enough to make progress on path of realization இல்லையா, தன்னுணர்வு பாதையில் அவன் வந்து முன்னேற்றம் அடைவதற்கான மார்க்கம் அவன் அடைய பெறவில்லை என்றாலும் தான் யார் என்பதை உணர்றதுக்கு, அதாவது ஞானம் தியானம் இதுல அவன் வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளவில்லை என்றாலும் பட் இஸ் சின்சியர் அண்ட் டிவோட்டட் டு த ஆக்டிவிட்டிஸ், இது தன்னுடைய செயல்களில் வந்து பக்தி தொண்டில் அவன் தன்னை முழுமையாக அவன் ஈடுபடுத்தி கொண்டான் என்றால் பகவான் அவருக்கு வந்து அதாவது வாய்ப்பை நல்குகின்றார். மேலும் அவன் அந்த பாதையில் வந்து முன்னேற்றம் அடைந்து இறுதியில் தன்னை வந்து சேர்வதற்கான அந்த வரத்தையும் அவர் வந்து கொடுக்கிறார், அந்த கருணையை கொடுக்கிறார்.
கிருஷ்ணா மெர்சிஃபுல்லி டிஸ்ட்ராய்ஸ் இக்னரன்ஸ் இன் த ஹார்ட் இல்லையா? நம்முடைய அறியாமை எனக்கூடிய இருளை வந்து ஞானம் என்னும் விளக்கு ஏற்றி நம்மளை வந்து ரட்சிக்கின்றார், அறியாமையை ஒழித்து விடுகின்றார். ஸோ மாயாவத பிலாசபர்ஸ் இன்கரெக்ட் கிரிட்டிசிசம் ஆஃப் டிவோட்டிஸ் நைவ், அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேஸுமே கிடையாது இல்லையா? ஸோ சைத்தன்ய மகாபிரபு வாஸ் கிரிட்டிசைஸ் பை பிரகாஷானந்த சாரஸ்வதி இன் பனாரஸ். ஸோ இது வந்து அவரால் வந்து, அதாவது சைத்தன்ய மகாபிரபுவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஏளனம் செய்யறது யாரால? பிரகாஷானந்த சரஸ்வதியை வந்து அவர் வந்து இவரை ஏளனம் செய்ததாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது எல்லாமே இன்கரெக்ட். ஏன்னா அவர்களுடைய உணர்தல், அவங்களுடைய ஞானதளத்தில் அவங்க என்ன உணர்ந்தாங்களோ அதன் அடிப்படையில் அவர்கள் வாதங்கள். ஆக்சுவல் பிலாசபர்ஸ் வந்து have put forward philosophy of devotion தான். ஸோ அது ஈவன் இஃப் எ டிவோட்டி இஸ் நாட் இன்டெலிஜென்ட் இல்லையா, எல்லாத்தையுமே வாசிக்கலைன்னாலும் பரவாயில்ல, ஆனாலும் பக்தி கொள்றதுக்கான மனசு, அதுக்கான அந்த சின்சியாரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்சியர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இன் டிவோஷன். ஸோ நமக்கு எல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கணும்ட்டு கிடையாது, அது எல்லாமே நம்மளால படிக்கவும் முடியாது, எல்லாத்தையும் நம்மளால புரிந்து கொள்ளவும் முடியாது இல்லையா? ஸோ ஒவ்வொருவருடைய பக்தி நிலை வந்து வேறுபட்ட நிலையில் இருக்கும் பொழுது அவர்களுடைய உணர்தலும் வேறுபட்ட நிலையில இருக்கும். அதனால நாம் எதை ஆற்றுகின்றோமோ அதை பூரணமாக ஆற்றுவதற்கான மனப்பக்குவத்தை மட்டும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். சின்சியாரிட்டி இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இஃப் he is sincere in devotion service, he is helped by Krishna இல்லையா? himself within the heart, சைத்த குருவா இருந்து கொண்டு பகவானும் வந்து வழி நடத்துவார். ஒன்லி குவாலிஃபிகேஷன் வந்து கேரி அவுட் டிவோஷனல் சர்வீஸ் இன் ஃபுல் கிருஷ்ணா கான்சியஸ், கிருஷ்ண உணர்வில் முழுமையாக தன்னை லயித்து பக்தி தொண்டை அவர் வந்து அதாவது அவர் வந்து பரிபாலிக்க வேண்டும். ஆல் த நாலேஜ் will then reveal within the heart. அதாவது நம்ம அதை தேடி போக வேண்டியதே இல்லை, அதுவே தானாக அந்த ஞானம் வந்து நாம அடைய பெறுவோம். அப்படின்னா நாம செய்ய வேண்டியது ஒன்று என்னன்னா, தூய தொண்டு மட்டும்தான். அன்பு கொண்டு பகவானுக்கு நாம திருத்தொண்டு புரிய வேண்டும். அவ்வாறு நாம புரியும் பொழுது பகவானே நமக்கு வந்து என்ன ஞானத்தை நமக்கு வழங்கணுமோ அதை கண்டிப்பாக வழங்குகிறார். Pure devotee doesn't have to worry about material necessities of life. தூய பக்தர் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வதற்காக அவனுடைய தேவைகளை பற்றி அவன் வருந்தப்பட வேண்டியதே இல்லை. பகவான் அதற்கான மார்க்கத்தை கொடுத்துருவார் இல்லையா? ஸோ அதனால தேடி அலைய வேண்டியதே இல்லை. நமக்கு எது தேவையோ அது பகவான் கொடுப்பார். when darkness is removed இல்லையா, அதாவது பிரகாசம் என்று வந்த பிறகு இருள் என்பது அந்த இடத்துல இருக்காது. இப்ப நம்ம இரவு வந்தாச்சு. ஸோ எங்கெல்லாம் இந்த வெளிச்சம் இருக்கோ அங்க மட்டும்தான் நம்ம பிரகாசத்தை பார்க்கின்றோம் இல்லையா? ஆனா காலையில சூரியன் உதித்த பிறகு இந்த பிரம்மாண்டமே வந்து அதாவது பிரகாசமாக இருக்கின்றது, இருள் என்பதே இருக்கிறது கிடையாது இல்லையா? அது போலதான். ஸோ பகவானும் வந்து ஹிருதயத்தில் இருந்து கொண்டு நமக்கு இருக்கக்கூடிய அஜ்ஞானம் எனக்கூடிய அந்த இருளை வந்து விளக்குகின்றார். அது ரொம்ப முக்கியம். ஒன் can become a soul completely surrendered to Supreme God and engage himself in the pure devotional service இல்லையா? So by studying பகவத்கீதை வாசிக்க நாம ஒரு தூய பக்தர் ஆவது என்பது உறுதி. As Lord takes charge, one becomes completely free from all kind of materialistic இல்லையா? நாம if we take care of ourselves இல்லையா, நாம தான் இதை செய்யறோன்ற அந்த டிபெண்டன்சி நம்மளமாலே நம்ம வளர்த்து கொண்டால் கண்டிப்பாக அதனால நமக்கு சங்கடங்களும் உண்டு, அனைத்து விதமான செயல்களும் வந்து அந்த நன்மையோ தீமை எல்லாவற்றையுமே கலந்து நம்ம வந்து அனுபவிக்கணும். ஆனா அதே பகவான் நம்மளை வழி நடத்துவார் என்று நினைத்து கொண்டு நம்முடைய காரியங்களை நாம் மாற்றிக்கொண்டு சென்றால் he will 100% take care of us இல்லையா? மேலும் வந்து இந்த பௌதீக கலங்கங்களிலிருந்து நாம விடுதலை அடையத்துக்குரிய மார்க்கத்தையும் நாம பெறுகின்றோம். ஸோ பர்சனல் அப்ளிகேஷன். ஸோ இது டிஃபீட்டிங் இம்பர்சனலிசம், ஜீவா ஈஸ்வரா பிரகிருதி. ஸோ இது ஓப்பன் புக் அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஐ திங்க் கோயிங் ஃபார்வர்ட் உங்களுக்கு நான் இதை பார்த்தே கொடுக்குறேன் நான். ஸோ ஓகே. அர்ஜுனா அக்செப்ட்ஸ் லார்ட் கிருஷ்ணா சுப்ரீம் பொசிஷன். ஸோ மேலும் 12 to 18 ஸ்லோகம் வந்து என்ன சொல்றதுனாக்கா, அர்ஜுனர் வந்து பகவானுடைய உயர்ந்த ஆளுமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை பற்றி எடுத்து, ஏன்னா இந்த சதுர்ஸ்லோகி கேட்டாச்சு இல்லையா, ஒரு தூய பக்தனுடைய குவாலிஃபிகேஷன், அவன் எவ்வாறு பகவானுக்கு திருத்தொண்டு புரிகின்றான், பகவான் எவ்வாறு அவனுக்கு வந்து அதாவது அனுகிரகம் புரிகின்றார் என்பதை பற்றி நாம் இந்த 4 ஸ்லோகங்கள்ல படிச்சிட்டோம் இல்லையா? இதை கேட்ட பிறகு அர்ஜுனரும் வந்து மீண்டும் அதாவது பரபிரம்மம் பரந்தாமம் பவித்ரம் இல்லையா, இதம் உத்தமம் இல்லையா,
ஸோ இதை வந்து அசிதர், தேவலர், நாரதர், வியாசர் எல்லாம் வந்து சொல்லதை நான் கேட்க ஸ்வயம் நீங்களே எடுத்துரைக்கிறீர்கள் என்ற ஒரு விளக்கத்தையும் வந்து அர்ஜுனர் வந்து எடுத்துரைக்கின்றார் இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம பார்க்கலாம் செக்ஷன் 3. ஸோ மேலும் ஐ திங்க் இப்போ நான் இதோட நிறுத்துறேன். ஏன்னா இன்னும் 2-3 மினிட்ஸ் இருக்கு, அடுத்த செஷன் வருவாங்க. ஸோ ஸ்லைட் நம்பர் 24 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கிளாஸ் நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ச கிருப சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.